ඒක තමයි සමහරෙකුට වැරදිලා තියෙන්නේ. கல்வி சீர்திருத்தங்கள் ஒரு வருடத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ள போதிலும் கல்வித்துறையில் நிலவும் தீவிரமான நெருக்கடிகளுக்கு இது எந்த ஒரு தீர்வையும் வழங்கப் போவதில்லை. தற்போது என்ன நடக்கிறது என்பது குறித்து அதிகாரிகளுக்கோ இந்த நாட்டில் 4.1 மில்லியன் பள்ளி மாணவர்களுக்கோ அல்லது அவர்களது பெற்றோருக்கோ தெளிவான புரிதல் இல்லை. உண்மையான கல்வி சீர்திருத்தங்கள் என்பது பல்வேறு தரப்பினருடன் இணைந்து முன்னெடுக்கப்படும் ஆக்கப்பூர்வமான மற்றும் இணக்கப்பாட்டுடனான கலந்துரையாடல்களின் மூலமே அமைய வேண்டும். மாறாக அரசியல் கட்சி அலுவலகங்களில் நிகழ்ச்சி நிரல்களின்படி கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் கல்வி முறையை சீரழிக்கும் செயற்பாடுகள் இடம்பெறுவதாக கவலை வெளியிடப்படுகிறது. இலவச கல்வியின் பயனை பெறும் 4.1 மில்லியன் பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக முறையான நேரத்தில் அனைத்து அவசியமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். நாட்டின் கல்வியை பாதுகாக்கவும் நவீனப்படுத்தவும் அரசியல் மற்றும் கட்சி பாகுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு முற்போக்கான உடன்படிக்கையின் அடிப்படையில் ஒரு பலமான பொது மேடையை உருவாக்குவதற்கான பயணம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. නෙවෙයි පක්ෂපාත නෙවෙයි ප්‍රගතිශීලී එකඟතාවය උඩනැගීමේ ගමන ආරම්භ කරනවා. உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் 21 தமிழோடு இணைந்திருங்கள்.